தன் குரலை மறந்த சிங்கம். அமைதியான அழகான ஒரு காடு. அந்த காட்டின் மத்தியில பெருமையுடன் வாழ்ந்தது ஒரு தங்க நிற சிங்கம். அனைத்து விலங்குகளும் மரியாதையுடன் பார்த்த தலைவன். ஆனால் ஒரு நாள் சிங்கம் கரைய முயன்றது. ராக் ராம்குட் என்று ஒலி வந்தது. ஆனால் அதன் பழைய வலிமையில்லையே. சிங்கம் திகைத்து நின்றது. இதைக் கண்ட விலங்குகள் சிரித்தன. குரல் இல்லாத சிங்கம், சிங்கமா என்று கேலி செய்தன. சிங்கத்தின் மனம் கனத்தது. ஆனால் அது உடையவில்லை. அது தனியாக அமர்ந்து யோசித்தது. நான் குரலில்லாதவன் ஆகலாம், ஆனால் தலைமை இல்லாதவன் இல்லை. அறிவே என் உண்மையான பலம் என்று உறுதி செய்தது. புலிகளை அழைத்து, நம் காட்டுக்கு நீர் தேவை என்று சொல்லி புதிய நீர்நிலைகள் அமைக்கச் செய்தது. குறையாமல் அறிவால் வழிநடத்தியது. யானைகளிடம் நம் காடு உயிருடன் இருக்க வேண்டும் என்று கூறி புதிய மரங்களை நடச் செய்தது. சிங்கத்தின் அமைதியான தலைமை காட்டை பசுமையாக்கத் தொடங்கியது. முயல்களுக்கு பசி வந்தாலும் பயம் வேண்டாம் என்று சொல்லி உணவு சேமிப்புத் திட்டத்தை உருவாக்கியது. சிறு விலங்குகளுக்கும் பாதுகாப்பு கொடுத்தது. குரங்குகளை அழைத்து, நம் காட்டை நாம் காப்போம் என்று ஊக்கப்படுத்தியது. குரங்குகள் மரங்களின் மேல் காவல் படையாக நின்றன. சிங்கத்தின் அறிவு காட்டை பாதுகாத்தது. சிங்கம் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. ஆனால் அதன் செயல்கள், அதன் திட்டங்கள் காட்டை முழுவதுமாக மாற்றின. ஒவ்வொரு உயிரும் அதன் அரவணைப்பில் பாதுகாப்பாக இருந்தது. ஒரு நாள் சிங்கம் மீண்டும் கரைய முயன்றது. அப்போது ரா அதன் பழைய வலிமை திரும்பியிருந்தது. அது உயர்ந்து நின்றது, ஒரு உண்மையான தலைவன் போல். விலங்குகள் எல்லாம் ஒன்றுபட்டு கூறின, சிங்கம் சக்தியால் தலைவன் இல்லை, அறிவால் தலைவன். அவர்கள் மரியாதையுடன் சிங்கத்தின் முன் தலை குனிந்தனர். வாழ்க்கையில் உன் பலம் போகலாம், உன் வாய்ப்பு குறையலாம், ஆனால் உன் அறிவு, உன் மன வலிமை உன்னை எப்போதும் மீண்டும் எழுப்பும். அதே சிங்கத்தின் உண்மை. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு சுவாரஸ்யமான கதையுடன்.